இலவசமா பேருந்து விடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நமக்கு அது ஃப்ரீயா இருக்கலாம். நமக்கு பஸ் ஃபேர் கொடுக்கறது ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு பஸ் ஃபேர் ஒரு 20ன்னு வச்சுக்கிட்டாலுமே போறதுக்கு 20 வர்றதுக்கு 20னா ஒரு நாளைக்கு 40 ரூபாய். அப்படி பார்த்தனா அதுவே அவங்களுக்கு ஒரு சேமிப்பா இருக்க போகுது இல்லையா? சேமிப்புன்றது சின்ன அமௌண்டா இருந்தாலுமே அது நாளடைவில் ஒரு பெரிய தொகையா அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு சூழலையோ வேற ஏதோ ஒரு தேவைக்கோ கண்டிப்பா பயன்படதான் போகுது. அப்படி இருக்கும்போது எல்லாரும் இலவசம்னு அதை சொல்றதே என்ன பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு வார்த்தை. அது உரிமை தொகைன்ற பேர்ல தான் ஒவ்வொருத்தருக்குமே கொடுக்குறாங்க. இப்போ அந்த பேருந்து அவங்களுக்கு ஒரு விடியல் பயணம்ன்ற பேர்ல தான் ஆக்சுவலா பேரே அரசு ரொம்ப தெளிவா தான் கொடுத்துருக்காங்க. நாம அதை இலவசம் சொல்லி அதை வாங்குறவங்கள நம்ம ஒரு டிஸ்கிரேட் பண்ண வேண்டாம். இலவசமா பேருந்து விடுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதை அரசு முன்னெடுத்து அவங்களுக்கு அதனால லாஸ் வரும் தெரிஞ்சும் அவங்க அதை பண்றாங்கன்னும் போது அதுல இருக்க நல்ல விஷயங்களை நம்ம உற்று கவனிக்கணும்னு நினைக்கிறேன். குறைகளை மட்டுமே நம்ம குறைகளை கவனிக்கணும் தான், கண்டிப்பா கவனிக்கணும். ஆனா நிறைகளை அந்த குறைவை பார்க்கும்போது தவற விட்டுறக்கூடாது. சூப்பர் நல்ல கிளாரிட்டி.